எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்னோட வீக்லி ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் அண்ட் நான் வாங்கின திங்ஸ் எல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணுவேன் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸ் நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். சாம் ஒர்க்காக வெளில போகிறாங்க. ஸோ இன்றைக்கி நானும் பர்ட்டியும் தான் இந்த டேயை மேனேஜ் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப பிஸியாக இருக்க போகுது. அதனால தான் இந்த டேயை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. வீடியோக்குள்ளே போகலாமா? ஃப்ரிட்ஜ் க்ளீனிங்க்கு முன்னாடி நம்ம சிம்பிளான ஒரு ஸ்நாக் ரெசிபி பார்க்கலாமா? ஆப்பில் 3-4 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிடலாம். அதை ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் டார்க் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி இந்த ஆறின ஆப்பிளையும் இந்த டார்க் சாக்லேட்டையும் நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு நமக்கு என்ன நட்ஸ் வேணுமோ அதை இதில் போட்டுட்டு நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிடலாம். சீரியஸாக சொல்கிறேன், நான் பயங்கரமாக சுகர் சாப்பிடுவேன். ஒரு மீல் சாப்பிட்டா இல்லைன்னா டல்லாக இருக்கேன், போராக இருக்கேன், எதுனாலும் போய் சாக்லேட்டாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். பட் இப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டாக நான் இந்த ரெசிபி தான் சாப்பிட்டுட்ருக்கேன். நமக்கு ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் பிடிக்காது, பட் சாப்பிட ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்க திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சிடலாம். நான் உங்ககிட்ட நிறைய ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் 1 வீக் என்ன குக் பண்ணுறேனோ அதை மீல் பிளான் பண்ணிவிட்டு அந்த திங்ஸ் மட்டும்தான் நான் வாங்குவேன். எக்ஸ்ட்ராவாக நாங்கள் ஃப்ரூட்ஸ் வாங்குவோம். ஏன்னா பர்ட்டி டெய்லியுமே ஃப்ரூட்ஸ் தான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறா ஸ்நாக்குக்கு. அதனால் ஃப்ரூட்ஸ் வாங்குவோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஏதாவது கிரேவிங்ஸ் இருந்ததுன்னா அது வெளில ஆர்டர் பண்ணுறது இல்லைன்னா வாங்கி குக் பண்ணுறது, அது எக்ஸ்ட்ராவாக வரும். இவ்வளோ நான் ட்ராக் பண்ணியுமே என்னோடய ஃப்ரெஷ் க்ரீம் எக்ஸ்பயர் ஆகிருக்கு. மெயினாக இந்த மீல் பிளானிங் ஸ்டார்ட் பண்ணதே இதுக்காக தான், ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு நான் எப்போவுமே லெமன் ஜூஸ் தான் ஆட் பண்ணுவேன். வாட்டரில் லெமன் ஜூஸ் போட்டுட்டு கிளாத்தில் வைப் பண்ணி எடுத்துருவேன். எப்போவுமே என்கிட்ட லெமன் ஜூஸ் இருக்கும், பட் இன்றைக்கி இல்லை. அதனால் நான் லிக்விட் தான் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வாங்கின திங்ஸ் எல்லாமே நான் வாஷ் பண்ணி தான் ஸ்டோர் பண்ணுவேன். எனக்கு நல்லா தெரியும் இது எக்ஸ்ட்ரா ஒர்க், எக்ஸ்ட்ரா டைம். பட் நம்ம ஒன்ஸ் இந்த ஹேபிட்டை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக அது எப்போவுமே நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நான் ரீசெண்டாக ரொம்பவே சொல்லிக்கிட்டே இருக்கிற வேர்டு என்ன தெரியுமா? எனக்கு டைமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் சாம் கிட்ட சொல்லும்போது சாம் சொல்லுவாங்க, நீ க்ராசரி வாங்கியாச்சா, அதை அப்படியே விட்டுற, இல்லைனா சும்மா ஃப்ரிட்ஜில் வை, யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிக்கலாம், இல்லைனா லாண்ட்ரி முடிஞ்சிச்சா அதை அப்படியே விட்டுற, டைம் கிடைக்கும்போது ஃபோல்ட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் உண்மையாக என்னால் அப்படியெல்லாம் யோசிக்கவே முடியாது. க்ராசரி முடிஞ்சாச்சா அதை வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் நீட்டாக அரேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் லாண்ட்ரியை பண்ணிவிட்டு அதை ட்ரை பண்ணி அதெல்லாம் ஃபோல்ட் பண்ணி வைக்கணும். இப்படியெல்லாம் பண்ணால் தான் எனக்கு ஒரு மைண்டுக்கு ஒரு ஹாப்பினஸ், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இல்லை அப்படின்னா அதை நான் சுற்றி அதே பற்றி தான் நான் பேசிட்டு யோசிச்சிட்டே இருப்பேன். இந்த மாதிரி யாராவது யோசிக்கிறீங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சம்டைம்ஸ் நான் யோசிப்பேன், ஏன் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் இதுதான் நம்ம இப்படி தான் அப்படின்னு யோசிச்சுட்டு போக வேண்டியதான். மோஸ்ட்டாக எல்லாமே நான் கிளாஸ் ஜாரில் தான் ஸ்டோர் பண்ண ட்ரை பண்ணுவேன். ஸ்டில் நான் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் கண்டிப்பாக அது போக போக எனக்கு சேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் அந்த மேங்கோ, ஆப்பிள் இதெல்லாம் எனக்கு 1 வீக் வரைக்கும் கெடாமல் வெளியிலே இருக்கும். ஸோ அதனால் அது ஜூட் பேஸ்கெட்டில் நான் ஸ்டோர் பண்ணுவேன். மற்றபடி இந்த ஸ்ட்ராபெரிஸ் அண்ட் பெரிஸ் டைப், அதுக்கப்புறம் கிரேப்ஸ் இதெல்லாம் நான் ஃப்ரிட்ஜில் தான் நான் ஸ்டோர் பண்ணுவேன். எனக்கு ஜூட் பேஸ்கெட் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆனியன், பொட்டேட்டோ இதெல்லாம் அதிலே நான் ஸ்டோர் பண்ணிடுவேன். டொமேட்டோ அண்ட் க்ரீன் சில்லி எனக்கு என்னென்னா நிறைய பேர் வெளியில் தான் வைக்கணும், அது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு அது வெளியில் வச்சா அது கெட்டு போகுது ஒரு 2 டேஸ்லேயே. அதனால் நான் இது வரைக்கும் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுறேன். பட் அது தப்பாக இல்லை கரெக்டான்னு எனக்கு தெரியல. யாருக்காவது அதை பற்றி தெரிஞ்சுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
பர்ட்டி வர்றதுக்கு டைம் ஆச்சு. நான் போய் பிக்கப் பண்ணணும். குயிக்காக ஒரு ஸ்நாக் பண்ணிடலாம். பர்ட்டிக்கு ஸ்வீட் கார்ன் ரொம்ப பிடிக்காது. அதனால நல்லா வேக வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து திரு கன்சிஸ்டன்சியில் வந்து அதை வந்து சாப் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட் ஆகக்கூடாது. அதில் பன்னீர் கிரேட் பண்ணி போட்டுட்டு பெப்பர், சால்ட் அண்ட் சில்லி ஃப்ளேக்ஸ் அவ்வளோதான். கையிட்ட நல்லா பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆனியன் ஆட் பண்ணுங்கள். பர்ட்டிக்கு ஆனியன் நல்லா வதங்கி குக் ஆனதாக பிடிக்கும். கொஞ்சம் ராவாக இருந்தால் பிடிக்காது. அதனால நான் ஆட் பண்ணல. இதெல்லாம் நல்லா கையிட்டு பிசைஞ்சிட்டு நம்ம சப்பாத்தி மாவில் உள்ளே ஸ்டஃப் பண்ணி கொஞ்சமாக ஆயிலில் லைட்டாக குக் பண்ணி எடுத்தால் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். நான் சப்பாத்தி மாவு வந்து முன்னாடியே பிசைஞ்சு வச்சுட்டேன். நான் சொன்னேன்ல இதை மீல் பிளான் பண்ணுறதுனால எனக்கு இதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டின்னருக்கும் இன்றைக்கி சப்பாத்தி தான். அதனால நான் முன்னாடியே பிசைஞ்சு வச்சுட்டேன். இந்த ஸ்நாக்குக்கு குவிக்காக ஒரு ஹெல்த்தியான டிப்பும் நான் பண்ணியாச்சு. பர்ட்டியை பிக்கப் பண்ணிவிட்டு வந்துட்டேன். ரொம்ப கிராங்கியாக இருக்கா, மெயினாக ரொம்ப டயர்டாக இருக்கா. நாங்கள் வாக் பண்ணி வந்தோம். இன்றைக்கி சாம் இல்லை இல்லையா. அதுக்கப்புறம் இன்றைக்கி அவளுக்கு ஸ்கூலில் ஜிம்னாஸ்டிக் கிளாஸும் இருக்குது. அதனால ரொம்ப டயர்டாக இருப்பாள். ஸோ ஒரு 30 மினிட்ஸ் இப்படி தான் இருக்கும். நல்லா சாப்பிட்டானா ஓகே ஆயிடுவா. அதுக்கப்புறம் எங்களுக்கு ஆர்ட்ஸ் கிளாஸ் இருக்குது. ஸோ அதுக்கும் நாங்கள் வந்து கிளம்பி போகணும். டைம் இப்போது ஒரு 7:30 தாண்டிடுச்சு. நாங்கள் இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். பர்ட்டிக்கு இன்னைக்கு ஆர்ட்ஸ் கிளாஸ் இருந்துச்சு. ஸோ எல்லா மண்டேயுமே அவளுக்கு வந்து ஆர்ட்ஸ் கிளாஸ் இருக்கும். ஸோ அங்கே ட்ராப் பண்ணிவிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்தேன். பர்ட்டி என்ன பண்ண நீ இன்னைக்கு ஆர்ட்ஸ் கிளாஸில்? ஷோமி. We just make cookies. எங்கே வா. We just make cookies. I'll show you what cookies. Be patient. இங்கே வா. Be patient, I'll show the cookies. They're going to be amazing and delicious. Shake, 1 second. Now, here are them. இங்கே வந்து காமிக்கணும். Then, see the cookies on the... நம்ம பைட் பண்ணி காமி. See them. So cool. There's lava, there's sprinkles. Can you see them? They're so cool. ஸோ அவங்க வந்து ஆர்ட்ஸ் கிளாஸ் வந்து ட்ராயிங்கும் இருக்கும். இந்த மாதிரி குக்கீஸ், ப்ரௌனீஸ் மாதிரி பண்ணுறது மாதிரி இருக்கும். ஒரு 1 hour இருக்கும். ஸோ அவளை நான் ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே வெயிட் பண்ணி பிக்கப் பண்ணி இப்போ தான் வந்தேன். வந்துட்டு இனி டின்னர் அண்ட் அவளுக்கு பெட் டைம் இல்லை பர்ட்டி? No. He's lying. After we played and watch TV, eat and do anything we want, then we can go sleep. இங்கே வா. இல்லை இனிமேல் டின்னர் அண்ட் பெட் டைம். ஓகே? No. But Amma has surprise for you. I have a surprise. Just here for that. Then you. Dinner சாப்பிட்டுட்டு I'll show you the surprise. Okay? இன்னுமே நான் ஃப்ரிட்ஜை ஆர்கனைஸ் பண்ணி முடிக்கல. நான் மார்னிங் வாஷ் பண்ணி வச்சேன் இல்லையா, ஸ்ட்ராபெரி அப்புறம் டொமேட்டோ, மின்ட் இதெல்லாம் நான் இன்னும் எடுத்து வைக்கணும். இன் பிட்வீன் கொஞ்சம் பிஸியாகிட்டேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவளை பிக்கப் பண்ணும், அதுக்கப்புறம் ஆர்ட்ஸ் கிளாஸ். ஸோ இப்போ தான் நான் அதெல்லாம் எடுத்து வைக்கிறேன். டின்னர் வந்து எனக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம். ஈவினிங் பண்ண சப்பாத்தி இருந்துச்சு, அப்புறம் மார்னிங் பண்ண எக் கறி எல்லாம் இருந்தது. ஸோ அதை வச்சு நான் மேனேஜ் பண்ணிடுவேன். ஸோ 1 day ஆயிருக்கு ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. பர்ட்டி தூங்கிட்டா, செம்ம டயர்டு. நான் மார்னிங் பண்ண அந்த ஆப்பிள் சாக்லேட்
ஒரு ப்ரௌனி இல்லை, ஒரு டெசர்ட் மாதிரி பண்ணேன் இல்லையா, ஸோ அது கொடுக்கலான்னு நினச்சேன் நைட்டு. பட் அவள் செம்ம டயர்டு. ஏன்னா ஸ்கூல் போயிட்டு அப்புறம் வந்துட்டு நாங்கள் வாக் பண்ணி தான் வந்தோம். அதுக்கப்புறம் ஆர்ட்ஸ் கிளாஸ் போயிட்டு ஸோ ரொம்ப டயர்ட் தூங்கிட்டா. ஸோ ஜஸ்ட் நான் நினச்சேன் உங்களுக்கு அதை ட்ரை பண்ணி காமிக்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ நான் ட்ரை பண்ணி காமிக்கலான்னு எனக்கு தோணுச்சு. நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். என்னோடய விலாகை வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக என்னால் வந்து விலாகில் காமிக்க முடியாது, பட் நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் விலாகில் நான் சீக்கிரமாக மீட் பண்ணுறேன். அண்ட் தென் டேக் கேர்.